ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சாயங்காலம் 7 மணிக்கு கடுமையான ஒரு பசிச்சிச்சு. சரி என்னடா சாப்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது பார்த்திங்கன்னா ஒரு கடைநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் ஒரு சபரிவாசா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீ கடை இருந்துச்சு. வாசலில் வந்து பெரிய சகனில் வந்து பட்டாணி வெந்துட்டு இருந்துச்சு. கூடவே இப்போ வடைகள் எல்லாமே வந்து பொரிச்சிட்டு இருந்தாங்க. வடை பார்த்திங்கன்னா நம்ம டைனியாக சின்ன வடையாக இருந்துச்சு. அந்த பட்டாணி ஒன்று வாங்கினோம். பட்டாணியில் வந்து நல்லா போட்டு 2 ஆப்ப பட்டாணியை போட்டு அதுக்குள்ளே வடையை நல்லா நொறுக்கி போட்டு குலுக்கி மாதிரி நல்லா தந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. சரி இந்த பசிக்கு இது போதுண்டா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது அதை டேஸ்ட் பண்ணி பார்த்தோம். டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கூட மேலே மேலே பார்த்திங்கன்னா நல்லா வெங்காயம்லாம் வந்து நல்லா தூவி வந்து ஸ்பூனில் வச்சு அழகாக தந்தாங்க. டேஸ்ட் பார்த்திங்கன்னா உள்ளக்க அந்த வடையை வந்து நொறுக்கி போட்டு நல்லா ஸ்மாஷ் பண்ணி நல்லா தந்துருந்தாங்க. பட்டாணிலாம் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. சாயங்காலம் ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு இது பெஸ்ட்டு டீலாக இருந்துச்சு. இந்த கடை வந்து எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கடைநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் இருந்துச்சு. இது எல்லாமே வந்து கண்டிப்பாக 2 பேர் சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. 15 ரூபா வந்து சார்ஜ் வாங்கினாங்க. 2 வடையும் வந்து நொறுக்கி போட்டு தந்தாங்க. கடைநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வெளியில் இந்த கடை இருக்குது. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு டீ குடித்தோம். அப்பாடா, காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. ப்ளீஸ் லைக் வீடியோ, சப்ஸ்கிரைப் டு மை சேனல்.